இப்ப எதுக்கு ஜெயிக்கிறத பத்தி யோசிக்கிற? எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு யோசி. வெல்கம் டு எம்ஆர் சர்வீஸ் முதல்ல ஏறிற கல்ல விட ரெண்டாவதா ஏறிற கல்லு தான் தூரமா போய் விடும் என்றால் கூட போராடு நண்பா. ஏன்னா முதல் கல்லுக்கு இலக்கு கிடையாது, ஆனா ரெண்டாவது கல்லுக்கு முதல் கல்ல தாண்டறதா இலக்கு. என்றைக்கும் தோற்காது உண்மைகளே. திரும்ப எடு, முதல்ல எடுத்ததை விட கண்டிப்பா பெஸ்டா தான் வரும். போல்ட்டை பொன்னில்லாமல் ஓடு, கோல்டு தேடி வரும். உங்கள் வாழ்வும் ஒலிம்பிக்கள் போலே வேர்வை வெற்றி தரும். இன்னைக்கு நம்ம 2 வாஷிங் மிஷின் பார்த்துருப்போம். ஒன்று ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் பார்த்துருப்போம், ஒன்று டாப் லோடு வாஷிங் மிஷின் பார்த்துருப்போம். ஃப்ரண்ட் லோடில் ஃபுல் சர்வீஸ் பண்ணியிருப்போம், ஸ்பைடர் மாற்றிருப்போம், பேரிங் மாற்றிருப்போம். டாப் லோடில் வந்து ஃபுல் சர்வீஸ் பண்ணியிருப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் டச் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம், பாருங்கள்.